ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நாங்கள் பொங்கலுக்கு போகும்போது எடுத்த வீடியோ. இப்போ வந்து அம்மா மோட்ரு ஆன் பண்ணிகிட்ருக்காங்க, தண்ணி வந்துட்டுருக்கு. அப்பா அவங்க வேலை செய்கிறவங்க ஒரு 10 பேர் வந்திருந்தாங்க. எல்லாருமே களை எடுத்துகிட்ருக்காங்க தோட்டத்தில். நான் நிதிஷ் அம்மா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருக்கோம். இப்போ எல்லாருமே சாப்பிட போகிறோம். வேலை செய்கிறவங்கெல்லாம் சாப்பிட்டுட்ருக்காங்க. இப்போ நிதிஷ் எங்களுடைய சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கான் ரொம்ப கஷ்டப்பட்டு. இப்போ வந்து நான் வீட்லேயே சாப்பிட்டுட்டேன். நிதிஷ் அம்மா அப்பா சாப்பிட போகிறாங்க. வேலை செய்கிறவங்க ஒருத்தர் அவங்க சாப்பாடு எடுத்துகிட்டு வரலையா, அதனால நாங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கோம் சாப்பாடு. அது கொடுக்க போகிறோம். சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடித்த பின்னாடி கீரை கொஞ்சம் இருந்துச்சு தோட்டத்தில். நான் அந்த கீரை தான் பறிச்சிட்ருக்கேன். நிதிஷ் வந்து அம்மா கிட்ட உட்காந்துருக்கான். இப்போ வந்து அவங்கெல்லாம் களை எடுத்துருவாங்க. களை எடுத்துட்டா இந்த கீரைலாம் சேர்ந்து எடுத்துருவாங்க. கீரை இருக்குது பறிச்சிக்கோன்னு சொன்னாங்க அம்மா. அதனால தான் நான் தேடி பறிச்சிட்ருக்கேன் கீரை. இது என்ன கீரைன்னா, என்ன கீரை, சிலுக்கீரைன்னு சொல்லுவாங்க. எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப வெயிலாக இருந்துச்சு, தேடி பார்த்து தான் பறிச்சிட்ருக்கேன் கீரை. எனக்கு மோஸ்ட்லி கீரை கடையில் வாங்கி சமைச்சா அது அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. வெளியில் இந்த மாதிரி தோட்டத்தில் பறித்து அப்படியே செஞ்சால் சூப்பராக இருக்கும். அது ஊர் சைடு போனால் தான் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து அவரைக்காய் வந்துருக்கு. எங்களோட தான் இந்த அவரைக்காய் செடி எல்லாம் நிறைய வந்துருந்துச்சு அவரைக்காய். சரி ஒரு 3 o'clock அப்படி பறிச்சிக்கலான்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க அம்மா. துணி அலசிட்ருக்காங்க அம்மா. இந்த செடியெல்லாம் நாங்கள் வச்சது சின்ன சின்ன செடியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பப்பாயா செடியெல்லாம் பெருசாகிட்ருக்கு. இது மல்லிப்பூ செடி, அது ஏதோ ஒரு மாதிரி இதாகிட்ருக்கு. இது கொய்யாக்காய் செடி. பப்பாளி செடியிலலாம் பூ வந்துட்டுருக்கு. இது வந்து ரோஸ் செடி ஒன்று இருக்குது. நிதிஷ்க்கு உட்காந்து போர் அடிச்சிடுச்சு. ஏன்னா அம்மா எதுவுமே விளையாட விட மாட்டாங்க, ஒரே இடத்துல தான் உட்காரணும். பயம் உங்களுக்கு ஜாஸ்தி. இவன் ரொம்ப வாள், அதை இதை போய் தொட்டுருவான்ட்டு அவனை வந்து ஒரே இடத்துல தான் உட்கார வச்சுருக்காங்க. அவனுக்கு உட்காந்து ஒரே போர் ஆயிடுச்சு. இது போமோகிரானைட் செடி. இப்போ துணி அலசிட்டு அப்புறமா இளநீர் பிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கான் அவனை. அதனால் அப்பா வந்து இளநீர் பிச்சு கொடுக்க வந்துட்டுருக்காங்க. அப்பாவுக்கு வந்து இளநீர் மரம் ஏற தெரியாது. இருந்தாலும் அவன் கேட்டான்ட்டு ஏதோ காலுக்கெல்லாம் கட்டிட்டு ஏறிட்டுருக்காங்க. பாவம் உங்களுக்கு தெரியாது இளநீர் ஏற மரம் ஏற. இவன் ஒரே டார்ச்சர், இளநீர் வேணும்ன்ட்டு இப்போ பறிச்சிட்ருக்காங்க. ஒரு 10 காய் பறித்தாங்க. அதுக்கு பின்னாடி முடியல, அப்பா நல்லா இறங்கிட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் இளநீர் குடிக்க போகிறோம், வாங்க. ஓடிப்பா. பைக் கடை பா. இளநீரெல்லாம் ஒரு 10 காய் பறிச்சு போட்டாங்க. நோடு நிதிஷ் ஆர்வமா இருக்கான் குடிக்க. இதோ எடுத்துட்டு அவனதான் அப்பா இறங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நிதிஷ் வந்து இளநீர் குடிச்சிட்டு இருக்கான். வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன்றான் நிதிஷ். இப்போ நானும் அந்த இளநீர் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். அப்புறம் நானும் அம்மா தங்கச்சி வந்து அவரைக்காய் பிடுங்கணும். இது வந்து நிதிஷ்காக நான் எடுத்துகிட்டு வந்த ஸ்நாக்ஸு. இப்போ நானும் அம்மா தங்கச்சி ஈவினிங் ஆச்சு, அவரைக்காய் பிடுங்கலான்ட்டு வந்திருக்கோம். அவரைக்காய் பிடுங்கலாம் எங்களோ வீடியோ பிடின்னு நிதிஷை சொன்னால் அவன் சின்னதாக தக்காளி இருந்துச்சு, அதை பிடிச்சிட்ருக்கான் வீடியோ. இது சின்னதாக பூசணிக்காய் விட்டு இருந்துச்சு. இதுதான் நாங்கள் போட்டிருக்க பீன்ஸ் செடி. இந்த வாட்டி பீன்ஸ் போட்டிருக்கோம்.
நிதிஷு நானும் சேர்ந்து அவரைக்காய் பிடுங்குறேன்னு பிடிங்கிட்டு இருக்கான். அந்த சிங்கிள் கேப்பில் வந்து நான் தேங்காய் மரம் ஏறுறேன் அப்படின்ட்டு தேங்காய் மரம் ஏறிட்டு இருக்கான். இந்த மரம் வந்து கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்குது, அதனால் அவன் எப்பயுமே இந்த மரத்துக்கிட்ட போனால் அவன் ஏறிட்டுருப்பான். அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் அவரைக்காய் பிடுங்கிட்டு. வீட்டுக்கு போன உடனே ஒரு பெரிய ஷாக்கு. எங்கள் வீட்டு பின்னாடியே ஒரு பாம்பு வந்துட்டுருக்கு. அதுவும் சின்னதாக தான் இருந்துச்சு. நாங்களும் அவரைக்காய் பிடுங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். யாரோ பார்த்துட்டு பாம்பு இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து எங்கள் சித்தப்பா தான் அவங்க தான் அந்த பாம்பை வந்து அடித்து இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். க்யூட் நிதிஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். க்யூட் நிதிஷ் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.